வெல்கம் டு ஜிடிஎஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலை கஷாயம். தேவையான பொருட்கள்: இந்த வெத்தலை கஷாயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. சளி, இருமல், ஆஸ்மா பிரச்சனைங்க, மூச்சு திணறல் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும் இந்த கஷாயம். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா கொதிக்கட்டும்னு போட்டுக்கலாம். இந்த 1/2 லிட்டர் பாதியாக ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் சேர்ந்து ஒரு 10 to 15 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதுங்க, ரெடி ஆகிடும் நம்ம வெத்தலை கஷாயம். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதா இருந்தால் கொதிக்கும் போதே சேர்த்துருங்க. நான் இப்போ நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஹனி சேர்க்குறதா இருந்தால் இறக்கிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இறக்கி வடிகட்டினதுக்கப்புறமா லெமன் ஒரு 1/2 ஸ்பூன் இதில் கலந்துக்கலாம். இது ரொம்பவே நல்லது. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் நம்ம உடம்புல சளி, இருமல் தொந்தரவு இருக்கும்போது நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.